Hi Hearties, welcome back to the channel Kranil's Life. So இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ரொட்டீன்லேருந்து கொஞ்சம் பிரேக் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வீக் டேலே வந்து ஈவினிங் டின்னருக்கு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதோட குட்டி vlog மாதிரி இன்னைக்கு நாங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோ பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே ரொட்டீன்லேருந்து ஒரு பிரேக் எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஃபேவரட் ஸ்பாட் வேணும் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி தான் எங்களுக்கு இது ஒன் ஆஃப் த ஸ்பாட்டு. ஸோ எங்களுக்கு ஒரு 2-3 இடம் தான் வந்து நாங்கள் போவோம். ஒவ்வொரு வகையிலையும் ஒன்று ஒன்று வச்சுருக்கோம். ஸோ ரெஸ்டாரண்ட்னா ஒன்று, ரெஸ்டாரண்ட்னா ஒன்று, அதுக்கப்புறம் ரோட் சைட் கடை அந்த மாதிரி. ஸோ மேக்ஸிமம் வந்து ஃபுட்டுக்கு வந்து நாங்கள் வெளியே ப்ரிஃபர் பண்ணுவோம், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பர் ஆம்பியன்ஸான ஒரு ஹோட்டல், இது ரெஸ்ட்ரோ பார் ஆக்சுவலி. ஸோ இது வந்து வெளியே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ப்ரொஜெக்டரில் வந்து சாங்ஸு அந்த மாதிரி அந்த மேட்சஸ் இந்த மாதிரிலாம் வந்து போடுவாங்க. ஸோ ஃபேமிலியோடு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சாலும் இந்த இடம் சூப்பராக சூட் ஆகும். அட் த சேம் டைம் நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸோடு வந்து சில் பண்ணணும் அப்படின்னாலும் சூப்பரான இடமா இருக்கும். ஸோ நாங்கள் வந்து ஒரு ஹட் தான் வந்து ப்ரிஃபர் பண்ணியிருந்தோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஜப்பான் சிக்கன் அப்படிங்கிற ஒரு இது வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ நாங்கள் அது எப்போவுமே போனால் ஆர்டர் பண்ணிக்குவோம். மேட்சா பாட்டு ஓடிட்டு இருக்குது சும்மா சொல்கிறேன். நானா நான் என்ன பண்ணி தரேன் நானா? நீங்களும் வந்துட்டு இந்த மாதிரி ஏதோ ஒரு டைமில் வந்து பிரேக் எடுத்துக்கோங்க. பிரேக் எடுத்துகிட்டு கொஞ்சம் வெளியே போகிறது, ஒரு ஆம்பியன்ஸான ஒரு இடத்துல உட்காந்து கொஞ்சம் நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசுகிறது, அதெல்லாம் வந்து பண்ணோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாங்கள் லாஸ்ட் டைம் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஸ்பேஸ் இல்லை, அந்தளவுக்கு வந்து டேபிள்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ வீக் டேங்கிறதுனால ரொம்பவுமே காலியாக இருந்தது. பக்கத்துலையா கண்ணாடி உடஞ்சு வச்சுன்னு. அட் த சேம் டைம் இங்கே பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ்க்கு வந்து விளையாடுற இடம் கொடுத்துருந்தாங்க. ஸோ சில்ட்ரன் தான் விளையாடணும்னு இல்லை இல்லையா, நம்மளுக்கு வந்து ஸ்விங்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் அங்கேயும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். போதும், ரொம்ப ஆட்டி விட்டு என்னை கீழே தள்ளி இதோட முடிச்சு இப்போ கட்டிடலான்னு முடிவு பண்ணிடாத சன்று பையன். ஸோ வீக் டே அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை, இல்லைன்னா அங்கே உட்காரக்கெல்லாம் இடமே கிடைக்காது. எல்லாம் குட்டீஸ் வந்து ஆக்குபை பண்ணிடுவாங்க. ஒரு சின்ன டிப் வந்து உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஃபேமிலிக்குள்ளே ஏதோ டவுன் ஆகிற மாதிரியோ இல்லை ஏதோ ஃபெட்டப் ஆகிற மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு 3 to 4 kilometers மட்டும் சும்மா நைட் ட்ராவல் பண்ணிட்டு வந்து நீங்கள் தூங்கி பாருங்கள். ஸோ நம்ம மைண்ட் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இது ஃபேமிலி மெம்பர்ஸ் யார் கூட வேணாலும் நீங்கள் போங்க, ஹஸ்பண்ட் கூட மட்டும்தான் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் கூட போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சேஞ்சஸ் வந்து தெரியும். ஸோ லவ் பண்ணி மேரேஜ் பண்ணவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு ஸ்பெஷலான ஸ்பாட் இருக்கும், ஒரு பிளேஸ் இருக்கும். இங்கே நின்று தானே நம்ம இது பேசினோம், இங்கே உட்காந்து தான் நம்ம இதை சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி. எங்களுக்கு இந்த ஏரியா ஒரு மரத்துக்கிட்ட நின்று தான் நாங்கள் வந்து பேசினோம் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அந்த டேட் வந்து உங்ககிட்ட நான் கேட்டுருந்தேன். அதனால ஞாபகம் தான் உனக்கு
டேட் சொல்லு பார்க்கலாம். மார்ச் 7. நான் வந்து இன்னைக்கு ஸ்லிப்பர் வேற போடல. மே 7 சாரி. என்னங்க? மே 7 தானே. என்ன அப்புறம் என்ன தப்பா சொல்லி போட்டு அப்புறம் என்ன? மார்ச்சுக்கு மேக்கும் கன்ஃபியூஸ் ஆகி போச்சு. ஒருத்தி ஏன்டி என் உயிரை வாங்குறது? என்ன பார்த்துட்டு இருக்கிறேன் எங்களுக்கு எட்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பார்சல் இருந்தது. ஸோ அதை வந்து பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் பிரிச்சுட்டு இருந்தோம். ஸோ இண்டஸ் வேலியிலேருந்து இது வந்து ஒரு அயன் குக்வேர் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ நம்மளுக்கு வந்து 15% வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காம்போ ஆஃபராக வந்து நம்மளுக்கு கிடச்சிது. ஸோ 4 டைப்ஸ் ஆஃப் குக்வேர் வந்து அதில் இருந்துச்சு. ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே வந்து அந்த அயன் கடாய் அயன் தோசைக்கல்லுக்கு வந்து ஸ்விட்ச் ஆகணுன்னே ஒரு மைண்டில் இருந்துச்சு. ஸோ அதனால இது வாங்கியிருந்தேன். ஸோ அதில் பார்த்திங்கன்னா பிஃபோர் ஃபர்ஸ்ட் யூஸ், அதுக்கப்புறம் குக்கிங்க்கு அப்புறம் அண்ட் ஆஃப்டர் குக்கிங் வந்து என்ன பண்ணுங்கிற அந்த டெமோலாம் வந்து அதிலே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம அதை பார்த்து ஃபாலோ பண்ணி குக் பண்ணிக்கிட்டாவே போதும். அண்ட் ஆல்சோ இது வந்து ப்ரீ சீசனிங் பண்ணியிருக்காங்க. ஸோ அயனுங்கும் போது அந்த சீசனிங்க்கு வந்து நிறையா நம்ம பழைய காலத்துலலாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணணும். நம்மளுக்கு அதெல்லாம் கண்டிப்பாக தெரியாது. பட் இவங்க வந்துட்டு ஓரளவுக்கு அவங்களே வந்து ப்ரீ சீசன் பண்ணி வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து பியோர் அயனில் வந்து இருக்குது. ஸோ இது வந்து அயன் தடுக்கா பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம தாளிச்செல்லாம் கொட்டுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக யூஸ் பண்ணுறது. இதோட ஹேண்டில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உட்டனில் தான் வந்து இருந்தது. அட் சேம் டைம் வந்து நம்ம ஆணிலெல்லாம் மாட்டிக்கிற மாதிரி அந்த ஹூக்கும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அயன் கடாய். ஸோ நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்ததில் வந்து இந்த அயன் தான் வந்து வாங்கணுன்னே யோசிச்சுட்டு இருந்தேன். ஆக்சுவலி கேஸ்ட் அயன் வாங்கலான்ட்டு இருந்தேன். அது இன்னுமே வந்து நம்மளுக்கு ஒர்க் அதிகம் நம்ம வந்து அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு. அதனால் பியோர் அயனே வந்து நான் வாங்கிட்டேன். அண்ட் தென் இது வந்து தோசை தவா தான். ஸோ மெயினாக வந்து ஆர்டர் பண்ணனே வந்து தோசை தவாக்காக தான். ஸோ இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து பின்னாடியும் நல்லா ஃப்ளாட் சர்வீஸாக இருக்கிறனால நம்மளால் இண்டக்ஷன்லேயும் வந்து ஈஸியாக வந்து குக் பண்ணிக்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கெமிக்கல் கோட்டிங்லாம் எதுவுமே இல்லாமல் 100% நேச்சுரல் மெட்டீரியல்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ட் ஆல்சோ வந்துட்டு ஃபுட்டில் வந்துட்டு நம்மளுக்கு அயன் வந்து அதிகமாக சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து மேக்ஸிமம் வந்து அடியும் பிடிக்காதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பார்ப்போம் எந்தளவுக்கு வந்து நான்ஸ்டிக்கியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு நான் இதில் குக் பண்ணிவிட்டு எந்தளவுக்கு நான்ஸ்டிக்கியாக இருக்குது, எப்படி வந்து ஒர்க் பண்ணணும், எப்படி வந்து சீசன் பண்ணுறது அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணுறேன். ஆஃபரில் போடும்போது எனக்கு என்னமோ ஒரு ப்ராடக்ட் மேலே சந்தேகம் இருந்தது. பட் ஆஃப்டர் ரிசீவிங் த ப்ராடக்ட் வந்துட்டு ரொம்பவுமே குட் குவாலிட்டி அண்ட் வந்து நல்லா வெயிட்டாகவே வந்து இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நான் ரிவ்யூ வந்து கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி வாங்கலாம். இது ஒரு நல்ல ப்ராடக்ட் தான். உங்களுக்கு கேஸ்ட் அயன் வேணாம் அப்படின்னா நார்மல் இந்த மாதிரி பியோர் அயன் கூட வாங்கிக்கலாம். ஸோ அதெல்லாம் பிரித்து எடுத்து வச்சுட்டு நாங்கள் வந்து க்ரீன் டீ போட வந்தாச்சு. ஸோ வெளியே போய் சிக்கன் மஷ்ரூம்ஸ் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஷ்ஷஸ் சாப்பிடும்போது இந்த மாதிரி க்ரீன் டீ எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் வந்து வயிறு வந்து லைட்டாக இருக்கும். அதுக்காக ஸோ vlog அவ்வளோதான். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் வந்து கமெண்ட்டும் பண்ணுங்கள் உங்களோட சஜஷன்ஸை. அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்ஸ் ஃபார் ப்ரீஷியஸ் டைம் ஆன் மை வீடியோ. பை பாய்.